வணக்கம் வாடிக்கையாளர்களே, வீட்டுமனை சந்தை வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டே 4. ப்ரீவியஸ் வீடியோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா டே 3ல் பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் கம்ப்ளீஷன் ஒர்க் பற்றி நம்ம இப்போ பார்த்துருப்போம். இன்றைக்கி பேஸ்மெண்ட் மட்டும் டோட்டலாக முடியுது. ஆமாம், இன்றைக்கி நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு கான்கிரீட் போட போகிறோம். பேஸ்மெண்ட் கான்கிரீட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா M20 கிரேடில் போடுறோம். 1:1.5:3. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு 1.5 பாண்டு மணல், 3 பாண்டு ஜல்லி, அந்த ரேஷியோவில் நம்ம கான்கிரீட் போடுறோம். இப்போ வீடியோ நீங்கள் நல்லா ஒத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஷீட்டு வச்சு நம்ம சைடு வச்சுருக்கோம். இப்போ பிரிக் ஒர்க்கும் ஷீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு கூட கேப்பு வரக்கூடாது. ஸோ அப்படி கேப் வந்துச்சு, சரியாக சைடு வைக்கலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம பூச்சி பிளாஸ்டிங் பண்ணும்போது பிளாஸ்டிங்கோட எக்ஸ்பென்சஸ் நம்ம எக்ஸஸாக இழுத்துட்டு போயிடும். அதுக்காக பார்த்து கவனமாக வந்து நம்ம சைடு வைக்கும் போது இன்ஜினியர்ஸ் ஆர் சூப்பர்வைசர்ஸ் வந்து சைட்டில் இருந்து கவனமாக பார்த்து சைடு வைக்கணும். இன்னொன்று சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பில்லர் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரிக் ஒர்க் பண்ணுவாங்க. நம்ம பிரிக் ஒர்க் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் பில்லர் கான்கிரீட்டே நம்ம கொட்டுறோம். அதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரிக் ஒர்க்கோட ரஃப்னஸும் கான்கிரீட்டோட ரஃப்னஸும் நல்லா மெர்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு அந்த பேஸ்மெண்ட் ஒரு சின்ன சின்ன கிராக்கு, காலத்துக்கும் பிரிக்குக்கும் இடையில ஒரு சின்ன சின்ன கிராக் நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு 2 days வந்து டோட்டலாக க்யூரிங்க்கு நம்ம வந்து ஒர்க்கு ஸ்டாப் பண்ணிட்டு 2 days நம்ம க்யூரிங் விட்டுருவோம். வீடியோ நல்லா பாருங்கள். 180 நாள் நாங்கள் வந்து வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். வீடியோ பாருங்கள், தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. 180 நாள் தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே சொந்தமாக ஒரு வீடு கட்டுற அளவுக்கு நீங்கள் அனுபவம் உங்களுக்கு வந்துடும். ஸோ வந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. ப்ரீவியஸ் வீடியோவோட லிங்க்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.